சவுண்ட் ஆஃப் ஜாய் ஊழியங்கள் வழங்கும் தேவ சத்தம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கடந்த வாரத்திலும் கூட கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்கள், மறுபடியும் நான் சொல்லுகிறேன், கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்கள் என்றதான அந்த வேத வசனத்தை நாம் தியானிக்க ஆரம்பித்தோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருந்தார். உங்கள் எல்லோருக்கும் அது மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். சரியான ஒரு நேரத்திலே கர்த்தர் இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுப்பார் என்று சொன்னால் நிச்சயமாக அதை செய்ய முடியும். அதனால் தான் தேவன் நமக்கு அந்த வார்த்தையை கொடுக்கிறார். செய்ய முடியாததை ஒன்றை ஆண்டவர் நமக்கு சொல்லவே மாட்டார். அதை செய்ய முடியும் என்பதனால் தான் அந்த வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தைக்கு உண்டான அபிஷேகத்தையும் தேவன் நமக்கு கொடுத்து அதை செய்யும்படியான ஒரு கிருபையும் தேவன் நமக்கு கொடுத்து அதனுடைய பலனையும் தேவன் கொடுத்து அதை செய்யும்படியாக கர்த்தர் நம்மை வழிநடத்த நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். போன வாரத்திலே நாம் பார்த்தோம், கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருந்தால் நாம் எப்படியெல்லாம் பாடுகளை மேற்கொள்ள முடியும், பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியும், தேவ சமூகத்தில் எப்படி சந்தோஷத்தை நாம் அனுபவிக்க முடியும் என்று சொல்லி பார்த்தோம். எப்படிப்பட்டதான வேதனையான சூழலிலும் தேவ சமூகத்தை நம்மால் அனுபவிக்க முடியும், தேவனோடு கூட வாழ முடியும், தேவ பிரசனத்தை நோக்கி பார்க்க முடியும். பிரச்சனைகளை விட தேவன் நமக்கு பெரியவராகவே இருக்கிறபடினாலே நமக்கு பிரச்சனைகள் மிகவும் சிறியதாகவே இருக்கிறது என்றதான காரியங்களை நாம் போன வாரத்திலே பார்த்தோம். இந்த வாரத்திலும் கூட மூன்றாவதாக நாம் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கும்பொழுது இன்னொரு காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறது, பிறருக்காக பாடுபடுவதில் வரும் சந்தோஷம். முதலாவது பார்த்தோம், தேவ சமூகத்திலே நாம் தங்கி இருக்கும் பொழுது, தேவனுடைய முகத்தை மாத்திரமே நாம் பார்த்திருக்கும் பொழுது, தேவனோடு கூட உறவாடி கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நித்தியமான பேரின்பம் நம்மை மூடுகிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்பொழுது மூடுகிறது. அதேபடி நாம் பாடுபடும் பொழுதும் தேவ அன்பிலிருந்து ஒன்றும் நம்மை பிரிக்க முடியாது என்பதையும் நாம் பார்த்தோம். இப்பொழுது மூன்றாவதாக பிறருக்காக பாடுபடுவதிலே வரும் சந்தோஷம். பிறருக்காக பாடுபடுவதிலே வரும் சந்தோஷம் என்ற மாத்திரத்திலே முதலாவது நமக்கு ஞாபகத்தில் வருவது யார் என்று சொன்னால் அன்னை தெரேசா. அந்த தெரேசாமாவை நம்முடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாது. இந்த 20ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு பரிசுத்தவாட்டி அவர்களை நம்முடைய வாழ்க்கையிலே மறக்கவே முடியாது. அந்த அன்னை தெரேசா தாயாருடைய வாழ்க்கை, அந்த சரித்திரத்தை படித்து பார்த்தால் கண்களிலே கண்ணீர் ஆறாக ஓடும். அந்த தாயானவர் அப்படி பிறருக்காக பாடுகளை அனுபவித்த ஒரு தாய். அவங்க அந்த காரியங்களை பார்க்கும் பொழுது மிகவும் கண்ணீரோடு கூட தான் அதை வாசிக்க முடிந்தது. அப்படிப்பட்ட ஒரு அன்பின் தாயா இந்த உலகத்திற்கே ஒரு தாயை போல அவர்கள் வாழ்ந்து தன்னுடைய ஓட்டத்தை அவர்கள் விசுவாசத்தோடு அவர்கள் ஓடி தன்னுடைய ஓட்டத்தை ஜெயமாய் முடித்தவர்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், எதனால் இந்த அன்பு என்று சொன்னால், கிறிஸ்து என்னை நேசித்தபடினாலே, இயேசு எனக்குள்ளே அந்த அன்பை ஊற்றினபடினாலே, அந்த இயேசுவின் அன்பை தான் நான் பிறருக்கு கொடுத்தேன். ஒரு தடவை அவங்க போய் மற்ற ஏழை ஜனங்களுக்காக விடுதலை இருக்கிற அனாதை பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக போய் அவர்கள் சிலரை பார்த்து பண உதவி கேட்கும் பொழுது அதில் ஒரு செல்வந்தர் என்ன செய்தார் என்று சொன்னால், பணம் கேட்டால் வந்திருக்கிறாய் பிச்சைக்கார நாயே என்று சொல்லி அவருடைய முகத்திலே காரி உமிழ்ந்து விட்டார். ஆனாலும் அந்த தாயார் கொஞ்சம் கூட அதை குறித்து அவர்கள் சிறிது கூட வேதனைப்படாதபடி உடனடியாக அப்படியே துடைத்து கொண்டார்கள். அவர்கள் காரி துப்பினதை அப்படியே துடைத்து கொண்டு அடுத்து திரும்பவும் கையை நீட்டிக்கொண்டு, இது நீங்கள் எனக்கு கொடுத்த பரிசு, இதை நான் சந்தோஷத்தோடு கூட ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆனால் அதே சமயம் பிள்ளைகள் பசியோடு கூட இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னபொழுது அந்த மனிதனுடைய இருதயம் கலங்கி போனதாம். கதறிவிட்டு அவர் மிகப்பெரிய ஒரு உதவியை அவர்களுக்கு செய்தாராம். அப்பொழுதுதான் அவர் கிறிஸ்துவின் அன்பை கண்டு கொண்டார்களாம். பாருங்கள், தேவனுக்குள்ளே ஒரு பெண் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருந்தால் மாத்திரம்தான் இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையிலே மேற்கொள்ள முடியும். அதனால் தான் இயேசு சொன்னார், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுங்கள் என்று சொல்லி, சத்துருவை சிநேகியுங்கள் என்று சொல்லி சொன்னார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த வசனத்தை நாம் பார்க்க முடியும். அந்த வசனத்தை அவர்கள் வாழ்க்கையாக வாழ்ந்துவிட்டு போய்விட்டார்கள். இயேசுவை கூட சொல்லுவோம் என்று சொன்னால் அவர் தேவன் என்று சொல்லுவீர்கள். அவர் நம்மை போலவே பாடுபுள்ள மனிதனாக தான் வாழ்ந்து நமக்காக ஒரு முன்மாதிரியை வைத்துவிட்டு போனார். ஜீவனோடு கூட எழுந்தவராய் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் ஒரு பெண்ணாய் இருந்த அந்த அன்னை தெரேசா பாருங்கள், பிறருக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்தவர்கள். அவர்களுக்கென்று எந்த சுகத்தையும்
அவர்கள் அனுபவிக்காதவர்கள், அவர்களுக்கென்று ஒன்றையும் வைத்து கொள்ளாதவர்கள், அவர்களுக்கு இருந்த எல்லாவற்றையும் கொண்டு வந்து இந்தியாவிலே கொண்டு வந்து குஷ்டரோகிகளுக்காக, திக்கற்றவர்களுக்காக, அனாதைகளுக்காக, விதவைகளுக்காக, ஆதரவற்றவர்களுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டு ஒரு இயேசுவை போல அப்படியே இயேசுவினுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்து இன்றைக்கும் சரித்திரம் பேசுகிற ஒரு தாயாக இன்றைக்கு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, அப்படித்தான் தேவன் நம்மையும் கூட தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படி வாழும்படியாகத்தான் தேவன் நம்மையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவனுக்காக வாழத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். அதற்காகத்தான் தேவன் நம்மை ரட்சித்தார். இல்லை என்று சொன்னால் ரட்சித்த அன்றைக்கே கர்த்தர் நம்மை கொண்டு போய் விடலாமே. ஏன் இன்றைக்கு இந்த பூமியிலே வைத்திருக்கிறார்? இதை யாராவது யோசித்திருக்கிறோமா? கர்த்தர் இந்த பூமியிலே நம்மை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு பெரிய நோக்கத்தோடு திட்டத்தோடு கூட தான் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். பிறருக்காக வாழும்படியாக கர்த்தர் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார். இதோ காலம் கடைசியா இருக்கிறபடினால் பவுல் அந்த நாளிலே சொல்லுகிறார், காலம் கடைசியா இருக்கிறபடினால் மனைவிகளை உடையவர்கள் மனைவிகளை அல்லாதவர்களைப் போலவும், சந்தோஷப்படுகிறவர்கள் சந்தோஷப்படாதவர்களைப் போலவும், அழுகிறவர்கள் அழாதவர்களைப் போலவும் காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள் என்று சொல்லி அன்றைக்கு பவுல் சொன்னாரே, அன்றைக்கே கடைசி காலம் என்று சொன்னால் இன்றைக்கு நாம் கடைசி காலத்தின் கடைசி நொடிக்குள்ளாக நிற்கிறோம் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். தேவன் சொன்ன, இயேசு சொன்ன எல்லா காரியங்களும் பூமியிலே நடந்து முடிந்து விட்டது. இவை எல்லாம் இந்த உலகத்தின் முடிவுக்கு ஆரம்பம் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. கடைசி வினாடியிலே நாம் காத்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாளிலாமாவது நாம் பிறந்ததனுடைய நோக்கத்தை நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நாம் பாக்கியவான்களாக கூட இருப்போம். அதனால்தான் பாருங்கள், மோசே கூட வேதத்திலே வாசிக்க முடியும். மோசே என்ற தேவ மனிதன் எபிரேயர் 11வது அதிகாரம் 25வது வசனம், இந்த உலகத்தின் பாவத்தின் அநித்தியமான சந்தோஷங்களை வெறுத்துவிட்டு, வாசிப்போமா? எபிரேயர் 11:25, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு கூட பாடு அனுபவிப்பதை தெரிந்து கொண்டானாம். பாருங்க, அவனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு கர்த்தருக்குள்ளே சந்தோஷம் எது என்று சொல்லி பாருங்கள். இதெல்லாம் வாழ்ந்து பார்த்தா தாங்க தெரியுங்க. கர்த்தருக்குள்ளே நாம் வாழ்ந்து பார்க்கும்பொழுதுதான் அந்த சந்தோஷம், பிறருக்காக நாம் வாழ்வதிலே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குதுங்க. அது வாழ்ந்து பார்த்தால் தான் அதை ருசிக்க முடியும். அந்த சந்தோஷம் மிகவும் பெரியது. இன்றைக்கு நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? எனக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய குடும்பத்திற்காக, என்னுடைய தலைமுறைகளுக்காக, தலைமுறைக்கெல்லாம் கூட சொத்து சேர்த்து வைத்து கொண்டு இருப்பதற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்று மரித்து போனால் நாளை உங்கள் ஆத்துமா எங்கே போகும்? நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்காக நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பறவைகள் கூட பாருங்கள், சேர்த்து வைப்பது இல்லை. நாளைக்கு அதை யார் போஷிப்பார்கள் அதற்கு தெரியாது. ஆனால் அதுதான் சேர்த்து வைக்க வேண்டும். அவைகளெல்லாம் சேர்த்து வைப்பதில்லை. தன்னை படைத்த தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவனுக்காய் வாழ, தேவனைப் போலவே வாழ, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக தெரிந்து கொண்ட தேவ ஜனங்கள் இன்றைக்கு யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கோம்? எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்கள் என்று சொன்ன உடனே எது சந்தோஷம் என்று நினைத்து கொண்டீர்கள்? எது கர்த்தருக்குள்ளே சந்தோஷம்? நமக்காக வாழ்வதா கர்த்தருக்குள்ளே சந்தோஷம்? நமக்கு சொத்து சேர்த்து வைப்பதா நமக்குள்ளே சந்தோஷம்? எலிசா அந்த காலத்திலே சொன்னார், யாரை பார்த்து? கேயாசியை பார்த்து சொன்னார், ஒலிவ மரத்தை, ஒலிவ தோப்பை வாங்கவும், திராட்சை பழங்களை நடவும் இதுவா காலம், வீடு கட்டவும் இதுவா காலம். பாருங்கள், கடைசி நொடியிலே நின்று கொண்டிருக்கிறோம். ஆனாலும் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இன்னும் என்னுடைய ஊழியம், என்னுடைய சபை, என்னுடைய குடும்பம், என்னுடைய ஆத்துமாக்கள், இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறருக்காக நாம் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பிறருக்காக வாழ்வதிலே மிகப்பெரியதான ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அதுதான் கர்த்தருக்குள் நிரந்தரமான ஒரு சந்தோஷம். அதுதான் ஒரு பேரின்பமான ஒரு சந்தோஷம். அப்படி வாழும்படி தேவன் நம்மை இன்றைக்கு அழைக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாக பிறருக்கு நன்மை செய்வதில் இருக்கிறதான ஒரு பெரிய சந்தோஷம். அதை கொடுத்து பாருங்கள், அப்பொழுதுதான் தெரியும். உங்களுக்கு இருக்கிற உணவை, ஒருவேளை உணவை அந்த நேரத்தில் பசியாக யாராவது வந்தால் அவர்களுக்கு கொடுத்து பாருங்கள். நாம் பட்னியாக இருந்தாலும் அவர்கள் ஆசையாக உண்பதை பார்த்து நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் வரும். கடந்த நாட்களிலே தேவன் என்னோடு கூட பேசினார். வெளியிலே இருக்கிறதான அந்த பிச்சைக்காரர்களுக்கு, பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் யோசித்தேன், ஆண்டவரே, இவர்கள் நல்ல ஆகாரங்களை புசிக்க வேண்டுமே, என்ன செய்யலாம் என்று சொல்லி யோசித்தேன். நம் வீட்டிலே நாம் பிரியாணி செய்தால் எப்படி செய்வோமோ அதே போலவே பிரியாணி செய்து எல்லாம் நெய் போட்டு, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு, எல்லாம் நம் வீட்டில் நமக்கு என்றால் எப்படி ஒரு ராயலாக செய்வோமோ அதே போல ஹோட்டல்லாம் வாங்கி அல்ல, என்னுடைய கைகளிலே நான் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஆசைப்பட்டேன். அந்த ஆசையை தேவன் எனக்குள்ளே வைத்தார். ஆசையும் விருப்பத்தையும் உண்டாக்குகிறவர் கர்த்தர். அதன்படியே நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அதன்படியே அந்த பிரியாணி செய்து அவர்களுக்கு பார்சலை போட்டு கொண்டு போய் கொடுக்கும் பொழுது வருகிற சந்தோஷம் இருக்கிறது பாருங்கள். அந்த சந்தோஷத்திற்கு ஒரு அளவே இல்லை.
அந்நியர்களை உபசரியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துருக்களை சிநேகிங்கள், சத்துருக்கு பசியாய் இருக்கும்போது அவனுக்கு ஆகாரம் கொடுங்கள் என்று சொல்லி வேதம் அழகாக நமக்கு சொல்லுகிறது. ரோமர் 12:20-21 வாசித்து பாருங்கள். சத்துரு பசியாயிருந்தால் ஆகாரம் கொடுங்கள். அப்படி என்ன நடக்கும் என்று சொன்னால், அவர்கள் தலையிலே அது நெருப்பை கொட்டினதை போல இருக்குமா. உங்களுக்கு தீமை செய்தால் அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள். ரோமர் 12:12 சொல்லுகிறது, நன்மை செய்வதிலே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். நன்மை செய்வதிலே ஒரு பெரிய சந்தோஷம். ஆண்டவர் அதனால தான் இயேசு சொன்னார், உங்களுக்கு சொந்தமானவங்களை கூப்பிட்டு நீங்கள் விருந்து வைக்கிறதுல என்ன பலன் இருக்கு? அவங்க திரும்பி உங்களை கூப்பிட்டு விருந்து வைப்பாங்க. அதனால தெரு ஓரத்தில் இருக்கிற பிச்சைக்காரர்களை அழைத்து விருந்து வையுங்கள் என்று சொன்னார். அதுதான் தேவனுக்கு உகந்ததாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். இயேசு சொன்னார், ஒரு நாளிலே சொல்லும் பொழுது, நான் பசியாய் இருந்தேன், நீங்கள் என் பசியை தீர்த்தீர்கள். நான் தாகமாய் இருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் அந்நியனாய் இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். நான் வஸ்திரம் இல்லாதவனாய் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். நான் சிறைச்சாலையிலே வியாதியாய் இருந்தேன், நீங்கள் என்னை விசாரித்தீர்கள். நான் சிறைச்சாலையிலே இருந்தேன், என் சிறையில் என்னை பார்க்க வந்தீர்கள் என்று இயேசு சொன்னார். அப்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், ஆண்டவரே, எப்பொழுது நாங்கள் உங்களுக்கு இதையெல்லாம் செய்தோம் என்று கேட்கும்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சிறியவர்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, பிறருக்காக நாம் வாழும்போது இருக்கிற ஒரு சந்தோஷம் அது மாத்திரமல்ல. அந்த இடத்துல தேவன் வேதம் சொல்லுகிறது, பரலோகத்தின் பிதா மகிமைப்படும்படியாக, பரலோகத்தின் பிதா நம் மேலே சந்தோஷப்படும்படியாக நாம் செய்த இந்த காரியங்களை கர்த்தர் நினைத்து பார்த்து தேவனுடைய ராஜ்யத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறாராம். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்கள். நாம் இப்படி செய்யும் பொழுது தேவன் நமக்கு ஒரு ராஜ்யத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறாராம். பிதா அங்கு நம்மை ஆசீர்வதிக்கிறாராம். பிதாவுடைய ஆசீர்வாதம் எவ்வளவு பெரியது. குமாரனாகிய கிறிஸ்து சொல்லுகிறார், பிதா உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, தேவனுடைய ராஜ்யத்தை உங்களுக்கு கொடுக்கும்படியாக தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசியுங்கள். யாரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார்? நான் பசியாயிருந்தேன், நீ ஆகாரம் கொடுத்தாய். நான் துரத்தப்பட்டு இருந்தேன், நீ என்னை சேர்த்து கொண்டாய். நான் வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தாய். அந்த வேத வசனம் மிகவும் அழகாக கூட சொல்லுகிறது பாருங்கள். மத்தேயு 25:35-36 நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் வசனம் அப்படியே சொல்லுகிறது. நான் பசியாயிருந்தேன், ஆகாரம் கொடுத்தீர்கள். தாகமாய் இருந்தேன், தண்ணீர் கொடுத்தீர்கள். அந்நியனாய் இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாய் இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். சிறைப்பட்டு கிடந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். அல்லேலூயா சொல்லுங்கள். அல்லேலூயா. இப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் வாக்கு பண்ணின உயர்ந்த ஸ்தானத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறாராம் பாருங்கள். இதற்காகத்தான் தேவன் நம்மை அபிஷேகித்திருக்கிறார். உலக பசியா இருக்கிறவர்களுக்கு மாத்திரமல்ல, ஆத்தும பசியா இருக்கிறவர்களுக்கு, ஆண்டவர் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, தேவன் மேல் தாகமா இருக்கிறவர்களுக்கு, சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படி ஏசாயா 61:1 வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படி, சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி, துயரப்பட்டவர்கள் சிங்காரத்தை கொடுக்கும்படி, சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரத்தை கொடுக்கும்படி, ஆனந்த துதியை கொடுக்கும்படி தேவன் நம்மை அபிஷேகித்தாராம். குருடர்கள் பார்வையடைய, செவிடர்கள் கேட்க, முடவர்கள் நடக்க, மரித்தோர் உயிரோடு கூட எழும்ப கர்த்தர் நம்மை அபிஷேகித்திருக்கிறாராம். எதற்காக? பிறருக்காக வாழும்படி. தேவன் எதற்காய் நம்மை தெரிந்து கொண்டார்? எதற்காய் நம்மை அழைத்தார்? எதற்காய் தேவன் நம்மை அபிஷேகித்தார்? எதற்காய் வரங்களை கொடுத்தார்? எதற்காய் வல்லமையை கொடுத்தார்? பிறருக்காக வாழும்படியாக, பிறருடைய சிறையிருப்பை திருப்பும்படியாக, பிறருக்கு ஆனந்தத்தை கொடுக்கும்படியாக, துதியினுடைய கொடுக்கும்படியாக தேவன் நம்மை அபிஷேகித்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அதிலேதான் மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கிறது. இந்த சந்தோஷத்தை யாராலும் பிடுங்கி போட முடியாது. அந்த சந்தோஷத்தை அனுபவித்து பார்த்தால் தான் முடியும். கடந்த நாட்களிலே கர்த்தர் என்னோடு கூட இந்த கொரோனா நாட்களிலே கர்த்தர் பேசினார். மற்றவர்கள் எல்லாருக்கும் உதவி செய்கிறார்கள். ஆனால் அந்த சூழ்நிலையிலே திருநங்கைகளுக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லாதபடி அநேக திருநங்கைகள் தூக்கு போட்டுக்கொண்டும் தற்கொலை செய்து கொண்டும் இறந்து போனார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட மாத்திரத்திலே என்னுடைய இருதயம் ஆண்டவருக்குள்ளே அழுதது. கர்த்தாவே, இவர்களுக்கு நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டுமே. எங்களால் இயன்ற உதவிகளை செய்ய ஆரம்பித்தேன். திருநங்கைகள் என்றால் நான் மிகவும் வெறுக்கிறவளாக இருந்தேன். ஆனால் கர்த்தர் பேசினார், நீ அவர்களை தள்ளவில்லை, என்னை தள்ளினா என்று சொல்லி ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். அவர்களும் என்னுடைய ஆத்துமாக்களா இருக்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தர் பேசின பொழுது அவர்களுக்காக நான் இறக்கப்பட ஆரம்பித்தேன். தேவனிடத்திலே ஜெபிக்க ஆரம்பித்தேன். எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் அவர்களுக்கு செய்ய ஆரம்பித்தோம்.
ஆரம்பித்தோம். அது மாத்திரமல்ல, அந்த கிறிஸ்துமஸ் நாளிலே அவர்களை சிறு கூட்டமாக அழைத்து அவர்களுக்கு உடை கொடுத்து உணவு கொடுத்து ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிய செய்து எவ்வளவு தாகத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா? நாம் ஏதோ சிறு நன்மைகள் செய்தோம், அது ஒரு பெரிய காரியம் அல்ல. ஆனால் அந்த ஆத்துமாக்களுக்குள்ள இருந்த ஒரு தாகத்தை அன்றைக்கு நாங்கள் பார்த்தோம். அவர்கள் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், யார் எங்களை ஆற்றுவார்கள், யார் எங்களை தேற்றுவார்கள், யார் எங்களை பலப்படுத்துவார்கள், யார் எங்களுக்கு உண்மையான அன்பை கொடுப்பார்கள், உண்மையான அன்பு எங்களுக்கு கிடைக்கவில்லையே, நாங்கள் மாறின பின்பு எங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும் என்று நினைத்தோம், ஆனால் எங்களுக்கு கிடைத்ததெல்லாம் தோல்விதான், எங்களை ஆற்ற தேற்ற பலப்படுத்த அன்பு செலுத்த எங்களை நேசிக்க யாரும் இல்லையே என்று அவர்கள் அழுது கொண்டிருந்த அந்த நாட்களிலே நாங்கள் ஒரு கூட்டமாக சேர்ந்து எங்கள் போதகரோடு கூட நான் சொன்னேன், இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்கள் பாஸ்டர் சார்லஸ் பூபாலன் அவர்களோடு கூட அந்த காரியங்களை பகிர்ந்து கொண்டேன். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு ஒரு நல்ல ஆவிக்குரிய தலைவராக, ஆவிக்குரிய தகப்பனாக இருக்கிற பாஸ்டர் ராஜன் அவர்களோடு கூட நாங்கள் இந்த காரியங்களை பகிர்ந்து கொண்டு இவர்களுக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும், இவர்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்திருக்கிறாரே என்று சொல்லி நான் அவர்களோடு கூட பேசினபோது மிகுந்த வசதியோடு கூட இருந்து நாங்கள் அதை செய்யவில்லை. கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த பலனிலே நாங்கள் சிலராய் சேர்ந்து இந்த காரியங்களை சவுண்ட் ஆஃப் ஜாய் ஊழியர்கள் மூலமாக அந்த காரியத்தை செய்யும்படியாக நிறைய பேரை கர்த்தர் எங்களுக்கு எழுப்பி கொடுத்தார். அப்படியெல்லாம் எங்களுக்கு உதவிகளை தேவன் கொடுத்து அவர்களுக்கு செய்யும் பொழுது அது செய்தது பெரிய காரியம் அல்ல, ஆனால் அந்த ஆத்மாவிலே இருந்ததான தாகத்தை நாங்கள் பார்த்தோம், அதனுடைய தேவனை தேடுகிறதான அந்த இருதயத்தை பார்த்தோம். யார் எங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார்கள், யார் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்கள், யார் எங்களுக்கு அன்பை கொடுப்பார்கள் என்று அவர்கள் உள்ளத்தில் இருந்ததான அந்த ஏக்கங்களை நாங்கள் பார்த்தோம். அவங்க சொன்னாங்க, அழைத்து வந்த சகோதரி, திருநங்கை சகோதரி சொன்னார்கள், அவர்கள் 1 மணி நேரம் கூட உட்கார வைக்க முடியாது, அவங்க அப்படித்தான், நீங்கள் அதனால் தயவு செஞ்சு 1 மணி நேரத்துக்குள்ள உட்கார வச்சுடாதீங்க, அப்புறம் எந்த கூட்டம்னாலும் வரமாட்டாங்க அவங்க அப்படின்னு. ஆனால் 3 மணி நேரம் தேவ சமூகத்திலே அவர்கள் மகிழ்ந்தார்கள். ஒவ்வொருவரும் எழும்பி சாட்சி சொல்லும்படியாய் அவர்களாகவே முன்வந்து நாங்கள் யாரையும் கூப்பிடல, அவர்களாகவே முன்வந்து சாட்சி சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அநேகர் சொன்னார்கள், நாங்கள் இனி ஆண்டவருக்குள்ளே போவோம், ஆண்டவரை பிடித்துக் கொள்வோம், சபைக்கு போவோம் என்று சொல்லி. எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? அன்றைக்கு நான் சொன்னேன், ரட்சிக்கப்பட்ட நாளிலே நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டனோ, என் வாழ்க்கையில் நான் அலைந்து திரிந்த அந்த நாட்களில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த நாளிலே, இயேசுவின் பொன்முகத்தை பார்த்த அந்த நாளில் நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டனோ அதே சந்தோஷம் அன்றைக்கு எனக்கு இருந்தது. தேவ பிள்ளைகளே, பாருங்கள், உலகத்தில் எவ்வளவு தேவைகளோடு இருக்கிறார்கள், உலகத்தில் எவ்வளவு ஆதரவற்று அன்பில்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஆற்றுவது யார், தேற்றுவது யார், பலப்படுத்துவர் யார்? அதற்காகத்தானே இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சித்தார், அதற்காகத்தானே தேவன் உங்களை அழைத்தார், அதற்காகத்தானே தேவன் உங்களை அபிஷேகித்தார். ஆனால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஹல்லேலூயா! உங்களுக்கு அவர்களை நேசிக்க முடியலையே. ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துருவை சிநேகிங்கள் என்று சொல்லுகிறாரே, சத்துருக்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்லுகிறாரே. கடந்த ஆண்டுகளிலே நாங்கள் அப்படியே செய்து வருவேன். என்னை நேசி, என்னை விரோதமாய் பேசுகிறவர்களை அழைத்து அவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை நான் கொடுத்து அனுப்புவேன். அந்த நாட்டிலே என் மகள் என்னிடத்திலே கேட்பாள், அம்மா, உங்களுக்கு பின்னாடி போய் உங்களை இவ்வளவாய் தூஷிக்கிறார்கள், இவ்வளவாய் உங்களை பேசுகிறார்கள், ஆனால் நீங்கள் அவர்களை அழைத்து இப்படி நன்மை செய்து அனுப்புகிறீர்களே என்று சொல்லி கேட்பாள். அப்ப நான் சொல்வேன், இல்லை அம்மா, ஆண்டவர் இப்படித்தான் செய்ய சொல்லியிருக்கிறார், நாம் அப்படித்தான் செய்ய வேண்டும். ஆனால் அப்படி செய்யும்போது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வரும் பாருங்க. அதுதாங்க கர்த்தருக்குள் வருகிற சந்தோஷம். தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்து பாருங்கள். அவர்களுக்கு விரோதமாய் ஒன்றையும் செய்யாதிருங்கள், அவர்களுக்கு விரோதமாய் ஜெபிக்காதிருங்கள், ஆனால் ஒன்று செய்யுங்கள், அவர்களை ஆசீர்வதிங்கள். அதனால் தான் இயேசு சொன்னார், உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதிங்கள் என்று சொல்லி. பிறருக்காய் வாழ்வது வேதம் சொல்லுகிறது. நண்பனுக்கு கொடுக்கிற அன்பை பார்க்கிலும், நண்பனுக்கு தன்னையே கொடுக்கிற அன்பை பார்க்கிலும் விலையேறப்பட்ட அன்பு உலகத்தில் இல்லை. நண்பனுக்கு ஒருவன் ஜீவனை கொடுப்பான் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து பாவிகளுக்காய் தன்னுடைய ஜீவனை கொடுக்க வந்தாராம். ஹல்லேலூயா! பாவிகளை தேவன் நேசிக்கிறவராய் இருக்கிறார். பாவத்தை ஆண்டவர் வெறுக்கிறார், பாவிகளை சிநேகிக்கிறார். அதற்காகத்தானே தேவன் நம்மையும் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். அவர்களை நேசிக்கும்படியாக, அவர்களை கிறிஸ்துவிடத்திலே நடத்தும்படியாக தேவன் நம்மை அபிஷேகித்திருக்கிறாரே. இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு அழகான வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள். எபிரேயர் 12வது அதிகாரம் 2வது வசனம் வாசித்து பாருங்கள். தமக்கு முன்பு வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய வலது பாரசத்தில் உட்கார்ந்தாராம். இயேசுவுக்கு முன்பாக ஒரு சந்தோஷம் இருந்ததாம். அது என்ன சந்தோஷம்? தமக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய வலது பாரசத்திலே உட்கார்ந்தாராம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருக்கு முன்பாக ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டது. அந்த சந்தோஷத்தின் நிமித்தம் அவர் சிலுவையை
சகித்தார், பாடுகளை சகித்தார், உபத்திரவங்களை சகித்தார், அடிகளை பொறுத்து கொண்டார். அவரை காரி உமிழ்ந்தார்கள், அவரை அறைந்தார்கள், அவரை தலையிலே கொட்டினார்கள், தலையிலே முள்முடி சூட்டினார்கள், கைகளிலே கால்களிலே ஆணிகள் அறைந்தார்கள், நேரக்குறை 40 அடி சவுக்கினால் அவரை அடைத்தார்கள். உழுவப்பட்ட நிலம் போல அவருடைய சரீரம் உழுவப்பட்டது. இவ்வளவையும் என் வேதம் சொல்லுகிறது சந்தோஷமாய் சகித்தார் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எபிரேயர் 12:2 அவ்வளவு பெரிய வேதனையும் கர்த்தர் தமக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு. எது அந்த சந்தோஷம்? நீங்களும் நானும் தாங்க அந்த சந்தோஷம். அந்த நாளிலே சிலுவை சுமக்கும் பொழுது இதோ எஸ்தர் தேவகுமாரியை நினைத்து நான் இந்த அவமானத்தை எண்ணாமல் இந்த சிலுவை நான் சகிக்கிறேன் என்று சொல்லி சகித்தாரே, அதுதாங்க சந்தோஷம். அதை சகித்தவர் இன்றைக்கு உங்களையும் அதே வழியிலே அழைக்கிறார். என்னை நேசிக்கிறவன் தன்னை தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு அருமையாக இருக்கிறது பாருங்கள். நம்மால் நிச்சயமாக அப்படி வாழ முடியும். நன்மை செய்வது, தான தர்மம் செய்வது தேவனுக்கு பிரியமான ஒன்று. சத்துருக்களை நேசிப்பது தேவனுக்கு பிரியமான ஒன்று. அவரே தம்முடைய ஆத்ம வருத்தத்தின் பலனிலே திருப்தியானார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, அவருக்கு முன்பாக வைக்கப்பட்ட சந்தோஷம் நீங்களும் நானும் இருப்போம் என்று சொன்னால், நமக்கு முன்பாக கோடான கோடி ஜனங்கள் இருக்கிறார்களே, பாவத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த சந்தோஷத்தை, நீங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஏசாயா 12 வாசிக்கும் பொழுது, ரட்சிப்பின் ஊற்றுகளிலே மொண்டு கொடுக்கிறீர்களே, அந்த சந்தோஷத்தை நாம் மட்டும் அனுபவித்தால் போதுமா? பிறருக்கு கொடுக்க வேண்டாமா? மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டாம்? சத்துருக்கள் ரட்சிக்கப்பட வேண்டாமா? தேவன் இன்றைக்கு உங்களை கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கும்படி அழைக்கிறார். உலகம் கொடுக்கிற சந்தோஷம் அல்ல, உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கும்படி தேவன் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். வேதம் அழகாய் சொல்லுகிறது பாருங்கள், விதவைகளையும் திக்கற்றவர்களை ஆதரியுங்கள், இதுதான் புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதுதான் தேவ பக்தி என்று வேதம் சொல்லுகிறது. விதவைகளையும் திக்கற்றவர்களையும் நாம் ஆதரிக்கிறோமா? இதுதான் நிலையான சந்தோஷம், இதுதான் கிறிஸ்து கொடுக்கிற ஒரு சந்தோஷம். இவற்றை செய்து பாருங்கள். வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரத்தை கொடுத்து பாருங்கள். நான் ஆச்சரியப்படுகிறேன். எவ்வளவு வஸ்திரங்களை நான் அள்ளி கொடுத்தாலும் எப்படி என்னுடைய பீரோ நிரம்புகிறது என்று எனக்கு தெரியாது. கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் 1 மடங்கு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் என் தேவன் திரும்ப 1000 மடங்கு உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். இன்றைக்கு நீங்கள் உங்களுக்காக வாழாதபடி பிறருக்காக வாழும்படி கர்த்தர் அந்த சந்தோஷத்தை கொடுக்க தேவன் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நீங்கள் பிறருக்காக வாழ்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்த உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் கேட்கலாம், என் வாழ்க்கை ஏன் இப்படி உடைக்கப்பட்டது? என் வாழ்க்கை ஏன் நொறுக்கப்பட்டது? நான் ஏன் அனாதையாக இருக்கிறேன்? நான் ஏன் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? என் வாழ்க்கையிலே மட்டும் எனக்கு யாருமே இல்லையே, நான் அனாதையாக அலைந்து திரிகிறேனே, ஏன் என் வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? ஒரு நாளிலே நானும் கூட ஆண்டவரிடத்தில் அப்படித்தான் கேட்டேன். ஏன் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் மாத்திரம் இவ்வளவு பெரிய பாடுகள்? பெற்றவுடனே தாயை இழந்து போனேன், அடுத்து சிறு வயதிலே கணவனை இழந்து போனேன், மிகவும் நெருக்கம், மிகவும் பாடுகள், மிகவும் உபத்திரவங்கள். ஏன் என் வாழ்க்கையில் இப்படி சம்பவிக்க வேண்டும்? ஏன் மற்றவர்கள் போல் என்னுடைய வாழ்க்கை இல்லை? ஏன் பிறரை போல் எனக்கு தாய் தகப்பனுடைய சந்தோஷத்திலே நான் வளரவில்லை? தாயின் மடியிலே ஏன் நான் வளரவில்லை? தகப்பனுடைய அரவணைப்பிலே ஏன் வளரவில்லை? தாயுடைய அன்பு எனக்கு ஏன் கிடைக்கவில்லை? தந்தையின் அன்பு ஏன் கிடைக்கவில்லை? கணவரின் அன்பு கிடைக்கவில்லை. கணவரும் துன்மார்க்கமாய் வாழ்ந்த ஒரு மனிதர், கணவன் அன்பு கிடைக்கவில்லை. ஏன் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாடுகள்? ஏன் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட உபத்திரவங்கள்? எனக்கு அன்றைக்கு புரியவில்லை தேவ பிள்ளைகளே. நான் நொறுக்கப்பட்டேன், நான் உடைக்கப்பட்டேன். கர்த்தர் என்னை உடைத்தார், என்னை உருவாக்கினார். அந்த நாளில் நான் உடைக்கப்பட்ட பொழுது நான் தேவனை அறியாதவளாக, இந்து மார்க்கத்திலே வாழ்ந்த பெண்ணாக இருந்தனால் தேவனை ருசிக்காதவளாக, தற்கொலை தற்கொலை தற்கொலை, எனக்கு தெரிந்ததெல்லாம் தற்கொலை, இனி உயிரோடு இருக்கக்கூடாது, தற்கொலை செய்து இறந்து விட வேண்டும் என்று சொல்லி எப்பொழுது பார்த்தாலும் தற்கொலைக்கு நேராக ஓடின ஒரு பெண்ணாக இருந்தேன். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையாக என்னுடைய வாழ்க்கையிலே வந்தார். அன்றைக்கு எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தார். ஆனால் ஆண்டவரிடத்திலே கேட்டேன், ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும்? நான் ஏன் ஆண்டவரை உடைக்கப்பட வேண்டும்? நான் ஏன் ஆண்டவரை நொடுக்கப்பட வேண்டும்? ஏன் எனக்கு மட்டும் தாயினுடைய அன்பு இல்லை? சரீரத்திலே பலவித பாடுகள், பலவித வியாதிகள், ஏன் எனக்கு இப்படியெல்லாம் சம்பவிக்க வேண்டும் என்று சொல்லி நான் தேவனிடத்திலே கேட்டபொழுது ஒரு நாள் தேவன் என்னோடு கூட தெளிவாக பேசினார். 2 கொரிந்தியர் 1 அதிகாரம் 6 வசனம், அநேகருக்கு
ஆறுதல் உண்டாகும்படி, அநேகருக்கு ரட்சிப்பு உண்டாகும்படி நான் உபத்திரப்பட்டது நல்லது என்று பவுல் பேசின அந்த வார்த்தைகள் என்னை பலப்படுத்தினது. ஆமாம் தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு நான் உடைக்கப்பட்டது நிமித்தம் இன்றைக்கு எத்தனையோ விதவைகள் ஆற்றப்படுகிறார்கள், எத்தனையோ திக்கற்றவர்கள் தேற்றப்படுகிறார்கள். இந்த வார்த்தையை கேட்டு கிறிஸ்துவுக்காக நான் வாழ்கிறேன். சகோதரியே, உங்களை வாழ வைத்த அதே தேவன் என்னையும் வாழ வைத்தார் என்று சொல்லுகிறதான சாட்சிகள் எத்தனையோ நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, பிறருக்காய் வாழ்வது எவ்வளவு பெரிய ஆனந்தம் தெரியுமா? அந்த சந்தோஷத்தை கொடுப்பது எவ்வளவு பெரிய ஆனந்தம் தெரியுமா? இன்றைக்கு உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் எது சந்தோஷம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த சந்தோஷத்தை பலிபீடத்திலே நீங்கள் வைப்பீர்களா? இன்றைக்கு தேவன் உங்களை அழைக்கிறார். அவற்றையெல்லாம் தேவன் பலியாகவே பார்க்கிறார். நீங்கள் தேவனுக்காய் வாழ்வீர்கள் என்று சொன்னார் உங்களுக்கு பிரியமானவர்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய பலிபீடத்திலே வைத்துவிட்டு, உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய பலிபீடத்திலே வைத்துவிட்டு பிறருடைய தேவைகளுக்காக நீங்கள் வாழும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவனை தன்னை பிற அயலானை நேசி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உன்னை நேசிக்கிறதை போல நீ பிறனை நேசி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படி பிறரை நீங்கள் நேசித்து பாருங்கள். எவ்வளவு பெரிய ஆனந்தம் தெரியுமா? எவ்வளவு பெரிய பேரின்பம் தெரியுமா? அது வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், எபிரேயர் 13வது அதிகாரம் 16வது வசனம். நான் இன்றைக்கு அதை வாசித்து மிகவும் கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்தேன். எபிரேயர் 13:16, பிறருக்கு நன்மை செய்வதும் தானம் செய்யவும் நீங்கள் தான தர்மம் செய்யவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்காக செய்கிற ஒன்று கூட வீணாய் போவதே இல்லை. நீங்கள் தேவனுக்காய் ஒன்றை செய்வீர்கள் என்று சொன்னால் அதை கர்த்தர் பலியாக பார்க்கிறாராம். ஹல்லேலூயா. நாங்கள் இதுவரைக்கும் நீங்கள் நினைக்கலாம், நான் இவற்றையெல்லாம் சொல்லுவது எங்கள் ஊழியத்திற்கு பணத்தை கேட்க நான் சொல்லுகிறேன். நிச்சயமாக இல்லை. நான் பணத்திற்காக ஊழியம் செய்கிறவள் அல்ல. எனக்கு தூரமாய் இருப்பதாக என் தேவனை நேசித்து நான் பெற்றுக்கொண்ட இந்த அன்பை, நான் பெற்றுக்கொண்ட இந்த சந்தோஷத்தை, நான் பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பை எல்லோரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சில வேளைகளே நான் சாட்சியாக கூட அதை சொல்லுவது உண்டு. இந்த நாட்களிலே ஆச்சரியமாக இருக்கிறது எனக்கு தேவனுடைய நடத்துதல். நான் தேவனுக்காக செய்ய நினைக்க வேண்டும், நினைத்த மாத்திரத்திலே உதவிகள் வருவதை பார்த்தால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கடந்த நாளே ரொம்ப நாட்களுக்கு முன்பாக, பல ஆண்டுகளுக்கு முன்பாக முஸ்லம்பட்டிலே மார்னாதா என்ற சபையிலே இருக்கிறதான தேவ மனிதர் பாஸ்டர் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாக அங்கு ஊழியம் செய்தோம். அவர் மறந்து போயிருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் இந்த ஊழியங்களை கேள்விப்பட்டு அவர் ஒரு நாள் எங்களை அழைத்து அவருக்கு முடிந்ததான ஒரு காணிக்கை எங்களுக்கு அனுப்பி, இந்தாருங்கள் நீங்கள் செய்யுங்கள், அநேக திக்கற்றவர்களுக்கு நீங்கள் செய்கிறீங்க, பிச்சைக்காரர்களுக்கு செய்கிறீங்க, திருநங்கைகளுக்கு செய்யுங்க என்று கொடுத்தாங்க. எனக்கு ஆச்சரியம். கர்த்தருக்காக செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்டா போதுங்க, வானத்தின் வாசல்களை கர்த்தர் திறப்பார். இன்னொரு சகோதரி ஒரு டீச்சராக இருக்கிறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி நான் கர்த்தருக்காக நானும் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவங்க கொடுக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் கணவனை பிரிந்திருந்தார்கள், வாழ்க்கையில நெருக்கத்தில் இருந்தார்கள், கண்ணீரில் இருந்தார்கள். இன்றைக்கு அந்த குடும்பம் இணைந்து இருக்கிறது. தேவனுக்காக கொடுத்து கெட்டு போனவர்கள் யாரும் இல்லை தேவ பிள்ளைகளே. அவர்கள் கொடுக்க ஆரம்பித்தது நிமித்தம் அவர்களுக்காக கர்த்தர் ஒரு வீட்டை கட்டினார். இந்த ஊழியத்திற்கு கொடுக்கிறது நிமித்தம் அவங்களுக்காக அந்த வீட்டை கர்த்தர் கட்டினார். ஊழியத்திற்கு எங்களுடைய தேவைகளுக்கு அல்ல, கிருபையாக தேவன் எங்களுக்கு ஒரு எங்களுடைய பிழைப்பிற்கு என்று தேவன் எங்களுக்கு தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து வைத்திருக்கிறார். பிறருக்காக வாழ எங்களை அர்ப்பணித்த பொழுது, அந்த திட்டங்களுக்காக நான் ஏங்கின பொழுது, கர்த்தர் அந்த திட்டங்களை கொடுத்த பொழுது உதவிகளை கர்த்தர் அனுப்பி கொண்டே இருக்கிறார். எப்பொழுதோ ஒரு நாளிலே அந்த ஆத்மாவுக்காக பாரப்பட்டு இரவு நேரங்களிலே ஜெபித்து கடல் பிரச்சனையிலே தற்கொலைக்கு நேராக போன சகோதரனை ஜெபித்து நாங்கள் விடுதலையாக்கினோம். ஆனால் இன்றைக்கு அந்த சகோதரன் ஊழியத்திற்கு முதுகெலும்பை போல நாங்கள் நினைத்தே பார்க்க, அதன் பின்பு பல ஆண்டுகள் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் கர்த்தர் அதை கூட்டி சேர்த்தார். இன்றைக்கு இந்த ஊழியத்திற்கு சோபனா என்றுதான் அந்த சகோதரியும் அவருடைய கணவர் ஜென்சனும் இன்றைக்கு இந்த ஊழியத்திற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்படியாக கர்த்தர் வாசலை திறந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் பாருங்கள், நாம் தேவனுக்காய் நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் போதும், அது அவருடைய கண்களுக்கு பலியாக கர்த்தர் பார்க்கிறாராம். தான தர்மம் செய்வதும் நன்மைகள் செய்வதும் அவருக்கு உகந்த பிரியமான பலி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, அப்படி செய்யும்படியாக உங்களை நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்களா? ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும்படியாக உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? கர்த்தருக்கு ஊழியம் செய்து பாருங்கள், அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு எழும்பி நில்லுங்கள். கர்த்தர் இந்த பலிகளிலே பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறார். அதனால் தான் பவுல் சொல்லுகிறார், உயர்வானாலும் தாழ்வானாலும் எந்தவித காரியங்களானாலும் கிறிஸ்துவுக்காய் எவ்வளவு பாடுகள் பட்டாலும், 2 கொரிந்தியர் 11:24-33 வரைக்கும் பவுல் பட்ட பாடுகளை வாசித்து
வாசித்து பார்த்தால் ஆச்சரியமாயிருக்கும், எப்படி இந்த மனிதனால் முடிகிறது என்று சொல்லி. அடித்து கொன்று போட்டு பட்டணத்திற்கு வெளியே தூக்கி போட்டாலும் மறுபடியும் எழும்பி தேவனுக்காக பாடு அனுபவிப்பது. ஹல்லேலூயா. தேவனுக்காக பாடு அனுபவிக்கும்படியாய் தன்னை கிறிஸ்துவின் நிமித்தம், சுவிசேஷத்தின் நிமித்தம் பாடு அனுபவிக்க ஒப்பு கொடுத்த இந்த பவுலை போல இன்றைக்கு நாமும் கூட கிறிஸ்துவின் நிமித்தம் கிறிஸ்துவுக்காக பாடுபடுவது மிகப்பெரிய சந்தோஷம். கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள் என்று பவுல் சொன்னதுடைய நோக்கம் இதுதான். தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் நான் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். பிலிப்பியர் 4:11-14 வரை வாசித்து பார்த்தீங்களா? எந்த சூழ்நிலையிலும் நான் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். உயர்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், குறைவுபட தெரியும், பரிபூர்ணப்படவும் தெரியும். கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய சந்தோஷம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடுவோமா? தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ராஜாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு முன்பாக வைக்கப்பட்ட சந்தோஷத்தின் பொருட்டு சிலுவை நீர் அவமானமாய் எண்ணாமல் எங்களுக்காய் சகித்தீரே ராஜா. தகப்பனே, உங்களுக்கு முன்பாக இருந்த சந்தோஷம் நீர் எங்களை கண்டீரே. எங்களுக்காக கர்த்தாவே ஜீவனை கொடுத்தவரே, அந்த வழியை எங்களுக்கு காட்டினவரே, இந்த வழியிலே நடவுங்கள் என்று எங்களுக்கு முன்மாதிரியை வைத்து போனவரே. தகப்பனே, தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாய் இருப்பது எப்படி என்பதை இந்த நாட்களே எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர் ஐயா. திக்கற்றவர்களையும், விதவைகளையும், அனாதைகளையும், ஆதரவற்றவர்களையும் விசாரிக்கும்படியாக எங்களை தெரிந்து கொண்டவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ரட்சிப்பை சொல்லும்படியான ஆண்டவரே ஒரு பாத்திரமாக எங்களை தெரிந்து கொண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வாய்க்காலாக எங்களை தெரிந்து கொண்டவரே, ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. இதோ கேட்டுக்கொண்டிருந்த பிள்ளைகள் கிறிஸ்துவுக்குள்ளே பலனடைய, கிறிஸ்துவுக்குள்ளே ஆறுதல் அடைய, அநேகரை ஆற்ற, அநேகரை தேற்ற, தனக்காக வாழாதபடி, தன்னையே பார்க்காதபடி, தன்னுடைய வேதனையிலே மடிந்து விழாதபடி, பிறருக்கு கை கொடுத்து உதவ, கிறிஸ்துவின் அன்பை சொல்ல, கிறிஸ்துவின் சந்தோஷத்தை காட்ட பிள்ளைகளுக்கு நீர் உதவ வேண்டுமா ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடத்துங்க அப்பா, தொடர்ந்து நடத்துங்க ராஜா. தகப்பனுடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்க. தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்புங்க. சாத்தானின் ராஜ்யம் அழிக்கப்படட்டும், தேவ ராஜ்யம் கட்டப்படட்டும் ராஜா. உம்முடைய கர்த்தர்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென். இந்த நாளிலும் செய்தி உங்களுக்கு மிகவும் ஆச்சரியமாய் இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆசீர்வாதமாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாக இருப்பது என்று சொன்னால் இன்றைக்கு நாம் தெளிவாக அறிந்து கொண்டோம். தேவனுக்காக தேவ பிரசன்னத்திலே எந்த சூழ்நிலையிலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தேவ பிரசன்னத்திலே வாழ்வதுதான் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருப்பது. தாவீது அப்படி வாழ்ந்தார். அதே போலவே பவுலும் அப்படியே வாழ்ந்தார். கிறிஸ்துவுக்காக பாடு அனுபவித்து வாழ்ந்தார். கிறிஸ்துவின் நிமித்தம் நாம் பாடுபட்டால் அவரோடு கூட அழுகையும் செய்வோம். அது மகிமைக்கு மேல் மகிமை பெற்றுக்கொள்ளக்கூடிய மகா பெரிய அனுபவம். கிறிஸ்துவுக்குள்ளே சந்தோஷமாக இருங்கள் என்று நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென்.